இப்ப இருக்க மாடர்ன் உலகில் எல்லா வீடுகள்லயுமே ஃப்ரிட்ஜுகள் கண்டிப்பா இருக்கும். அப்படி வீடுகளில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுகளை எப்படி பாதுகாப்பா வச்சிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே ஃப்ரிட்ஜை காற்றோட்டமான அறையில மட்டும்தான் வைக்கணும். சரியான பவர் சப்ளைல மட்டும்தான் ஃப்ரிட்ஜை உபயோகப்படுத்தணும். அந்த சப்ளைல எர்த் கனெக்ஷன் கண்டிப்பா கொடுத்துருக்கணும். வெயில் படுற இடத்துலயோ அதிகமா வெப்பமா இருக்க இடத்துலயோ ஃப்ரிட்ஜை வைக்க கூடாது. அடுத்ததா உணவு சூடா இல்லாம குளிர்ந்ததுக்கு அப்புறமா தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். 1 மாதம் இல்லைன்னா 2 வாரங்களுக்கு ஒரு முறை ஃப்ரிட்ஜை கண்டிப்பா சுத்தம் பண்ணணும். அப்படி நம்ம சுத்தம் பண்ணும்போது முதல்ல கண்டென்சர் காயில சுத்தம் பண்ணணும். ஏன்னா கண்டென்சர்ல தூசிகள் ஏதாவது அடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜோட ஆற்றல் குறைஞ்சிடும். அடுத்து ஃப்ரிட்ஜோட பின்பக்கம் இருக்கிற கம்பி வலைகள் சுவரை ஒட்டி இல்லாம பாத்துக்கணும். ஃப்ரிட்ஜுக்கும் சுவருக்கும் குறைஞ்சது 6 இன்ச்சு இடைவெளிகள் இருப்பது நல்லது. அடுத்து ஃப்ரீசர்ல ஐஸ் கட்டுனா தெர்மோஸ்டாட்டை உடனடியா மாத்தணும். அப்படி மாத்தல அப்படின்னா கம்ப்ரஸர் அதிகமா வெப்பமடைஞ்சு ஃப்ரிட்ஜ் வெடிக்கிற நிலை கூட ஏற்படலாம். ஒவ்வொரு 6 மாதங்களுக்கு ஒரு முறை வாட்டர் ஃபில்டர் மாத்துறது அவசியம். இல்லைன்னா அழுக்குகள் தேங்கி நீர் எல்லாமே அடைச்சு துர்நாத்தத்தை ஏற்படுத்தும். அடுத்து ஸ்டார் அதிகமா இருக்க ஃப்ரிட்ஜை வாங்கினீங்க அப்படின்னா கரண்ட்டை அதிக அளவு நீங்க சேமிக்கலாம். நீங்க ஃப்ரிட்ஜை தேர்ந்தெடுக்கும் போது 4 இல்லைன்னா 5 ஸ்டார் கொண்ட ஃப்ரிட்ஜுகளை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக உங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜை நீங்கள் பாதுகாப்பாக வச்சிருக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். ஸோ மேலும் இது போல் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.